Hello everyone, welcome to Mommies Teaching Chronicle. நான் Preethi Ranjith. என்னோட வீடியோஸ்ல எப்படி குழந்தைங்களுக்கு ஈஸியா மாண்டசரி மெத்தடை வீட்ல இருந்து டீச் பண்ணலாம்ன்ற வீடியோஸ் தான் நான் போட்டுட்டு இருக்கேன். ஸோ நீங்க என்னோட ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணிருந்தீங்கன்னா எங்க சேனலுக்கு போயிட்டு மாண்டசரின்ற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணீங்கன்னா அதுல இருக்க எல்லா வீடியோஸும் நீங்க பார்த்துக்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ளார என்ன மெட்டீரியல் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. லாஸ்ட் வீடியோவில் இந்த கார்ட்ஸை எப்படி செய்கிறது, அப்புறம் அதில் இருக்க அந்த சிங்கிள் லெட்டர் சவுண்ட்ஸை எப்படி ஆக்டிவிட்டீஸாக குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுன்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போ அந்த கார்ட்ஸை வச்சுட்டு எப்படி வந்துட்டு வேர்ட் ஃபேமிலிஸில் வர சவுண்ட்ஸ், அப்புறம் டயக்ராஃப் சவுண்ட்ஸ், அப்புறம் எப்படி இனிஷியல் அண்ட் எண்டிங்கில் வர பிளெண்டிங் சவுண்ட்ஸ்லாம் எப்படி குழந்தைங்களுக்கு ஈஸியாக சொல்லிக் கொடுக்கறதுன்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். ஃபோனிக்ஸை ப்ராப்பராக சொல்லிக் கொடுக்குற கிளாஸஸ் அண்ட் ஸ்கூல்ஸில் எல்லா சவுண்ட்ஸையும் ஒரே டைமில் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. நான் ஆக்டிவிட்டீஸ் வீடியோஸ் தான் போடுறேன்ற காரணத்தால் உங்களுக்கு எப்படி இதெல்லாம் வச்சு குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்றனால ஒரே வீடியோவில் எல்லாத்தையும் காமிக்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஃபாஸ்ட் அண்ட் கிளியராக இந்த சவுண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இதில் வந்து 16 சவுண்ட்ஸ் நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து டயக்ராஃப் சவுண்ட்ஸும் பிளெண்டிங் சவுண்ட்ஸும் சேர்த்து தான் வச்சுருக்கேன். ஸோ அதெல்லாம் இப்போ பார்க்கலாம் வாங்க. ஷூஸ், க க டக், ச் ச் செரி, ஃப்ர் ஃப்ர் ஃப்ராக், இங் இங் ஸ்டிங், இங்க் இங்க் ஸ்டிங்க், ஸ்க் ஸ்க் டாஸ்க், ஃப் ஃப் ஃபோன், கில் கில் clown, v v what, th th throne, br br brown, fill fill flower, dr dr drown, cr cr crown, bl bl black. ஸோ நம்மளோட செகண்ட் செட் ஆஃப் கார்ட்ஸில் வந்து நான் வேர்ட் ஃபேமிலி சவுண்ட்ஸ் தான் இங்கே வச்சுருக்கேன். ஸோ இந்த சவுண்ட்ஸை வச்சு தான் குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்டு பிளெண்டிங்ஸை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் சிவிசி சவுண்ட்ஸாக இருக்கும், அதாவது கான்சனன்ட், வவல் அண்ட் கான்சனன்ட் சவுண்டாக இருக்கும். ஸோ மினிமமாக கொஞ்சம் சவுண்ட்ஸ் மட்டும் தான் வச்சுருக்கேன். இன்னும் நிறைய சவுண்ட்ஸ் இருக்குது, நீங்கள் நெட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். ஆட், ஆப், ஆக், ஆட், ஆப், ஆன், ஆம். இப்போ இதெல்லாம் எஸ் சவுண்ட் இல்லையா, என், எட், எட், இதெல்லாம் வந்து இ சவுண்ட்ஸ். ஐயோட சவுண்டை வந்து ஈன்னு சொல்கிறோம். ஸோ இப்போ இதில் வந்து இட், இக், இன், இட், இப். ஸோ இது வந்து ஓ, ஓட சவுண்ட்ஸ் வந்து ஆன்னு சொல்கிறோம். ஆக், ஆட், ஆப், ஆப். ஸோ இதெல்லாம் வந்துட்டு யூ, யூவோட சவுண்டை வந்து அ அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இது வந்து அன், அக், அப், அம், அட். ஸோ இந்த வேர்ட் ஃபேமிலி சவுண்ட்ஸை வச்சு எப்படி வந்து குழந்தைங்களுக்கு வேர்ட்ஸ் ஃபார்ம் பண்ண கற்றுக் கொடுக்கலாம் நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன். இப்போ நம்ம நெக்ஸ்ட் செட் ஆஃப் சவுண்ட்ஸை பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த கார்ட்ஸில் இருக்க சவுண்ட்ஸ்லாம் கொஞ்சம் ட்ரிக்கி சவுண்ட்ஸாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா 2 டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸும் சேர்ந்து ஒரு சிலபிள் சவுண்டாக நம்ம சொல்லித்தருவோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வவல் சவுண்ட்ஸாக இருக்கும். இதில் வந்து ஒரு வவல் சவுண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகி இன்னொரு வவல் சவுண்டில் போய் அந்த சவுண்டு வந்து எண்ட் ஆகும். ஸோ அதான் இதில் வந்து முக்கியமான பாயிண்ட்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் ஆன்னு சொல்லிட்டு இருந்தோம், ஆரோட சேர்ந்து வரும்போதும் ஆர் அப்படி வந்துடுது. ஸோ இது வந்து ஏ சவுண்டு, ஏர், இர், ஒர் அப்படி வருது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒய்யோட சேர்ந்து வரும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வரும். ஏ, அதாவது மே, பே அந்த மாதிரி வரும்போதும் இந்த சவுண்டு வரும். ஓய், டாய், ஆய் அப்படின்னு வரும் இந்த சவுண்டு. ஸோ வந்து டபிள்யூவோட சேர்ந்து வரும்போது ஒரு டிஃப்ரெண்ட் சவுண்ட் கொடுக்கும். ஆவ், ஏவ், ஆவ். ஸோ லாஸ்ட் வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், 2 வவல் சவுண்டு வந்து சேர்ந்து வரும்போது ஃபஸ்ட்டு சவுண்டு தான் டாமினேட் பண்ணும், செகண்ட் சவுண்டு வந்து சைலண்ட் ஆகிடணும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது எப்படி சொல்லணும், ஈ அப்படி சொல்லணும், இது வந்து ஓ அப்படி சொல்லணும். ஸோ இது வந்து ஏ, அந்த செகண்ட் லெட்டரோட சவுண்ட் வந்து சைலண்ட் ஆகிடும். ஸோ இப்போ இதில் வந்துட்டு யூ, ஓவ், ஓவ், யூ அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஓகே, இப்போ ஐயோட சேர்த்து வரும்போது எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஐ, ஓய், ஏய், ஐ இப்படின்னு சொல்லிட்டு ஐயில் வருது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி டபுள் லெட்டர் வர சவுண்ட்ஸ்லாம் வந்து நல்லா அழுத்தமாக வரும். இல், ஊ, டூத், ஸ்பெல், கில். டபுள் லெட்டராக வரும்போது அதோட சவுண்ட் வந்து ரொம்ப அழுத்தமாக வரும். டீத், மீட், அந்த ஈன்ற சவுண்ட் வந்து கொஞ்சம் இழுத்து வரும். ஸோ இதுதான் நம்மளோட லாஸ்ட் செட் ஆஃப் சவுண்ட்ஸு. இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய சவுண்ட்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் நெட்டில் தேடி பார்த்து ஸோ அதெல்லாம் நீங்கள் எழுதி வச்சு சொல்லிக் கொடுங்க குழந்தைங்களுக்கு இதே மாதிரி. ஸோ இந்த மாதிரி கிளிட்டர் பேப்பர் யூஸ் பண்ணி நீங்கள் சொல்லிக் கொடுக்கும்போதும் அதை தொட்டு அதை நம்ம வந்துட்டு குழந்தைங்க சொல்லி தரும்போதும் அந்த டெக்ஸ்சர் வந்து அவங்களுக்கு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் ஆகும்.
சாண்ட்பேப்பர் நம்பர்ஸ்ன்ற ஒரு வீடியோவில் இந்த மாதிரி வந்து சாண்ட்பேப்பர் யூஸ் பண்ணி பண்ணுற கார்ட்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு எப்படி பண்ணலாம் நான் போட்டிருந்தேன். நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதை போய் செக் பண்ணிக்கோங்க. எங்களோட ஃபோனிக்ஸ் பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் மிஸ் பண்ண வீடியோஸ் எல்லாம் பார்த்துக்கலாம். அதில் வந்துட்டு ஆக்டிவிட்டீஸ் வீடியோ தனியாகவும் எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ தனியாகவும் போட்டுட்ருக்கோம். ரெண்டையும் மிக்ஸ்அப் பண்ணியும் போட்டுட்ருக்கோம். ஸோ நீங்கள் மிஸ் பண்ண உங்களுக்கு டவுட்ஃபுல்லாக இருக்க விஷயங்கள்லாம் அதில் போய் நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம காமிச்ச சவுண்ட்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் அதை ஆக்டிவிட்டியாக எப்படி குழந்தைங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ண சொல்லி கொடுக்கலான்றதுக்கு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நான் முன்ன சொன்ன மாதிரியே இதில் டயக்ராஃப் சவுண்ட்ஸ் அப்புறம் பிளெண்டிங் சவுண்ட்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் வச்சுருக்கேன். ஸோ என்கிட்ட இருக்க பிக்சர்ஸ்க்கு ஏற்ற மாதிரியான சவுண்ட்ஸை மட்டும் நான் இந்த இடத்துல உங்களுக்கு ஆக்டிவிட்டியாக செஞ்சு காமிக்கிறேன். ஸோ இது ஒரு எக்ஸாம்பிளாக வச்சுட்டு நீங்கள் மற்ற சவுண்ட்ஸ்க்கு இதே மாதிரி பர்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஸோ டயக்ராஃப் சவுண்ட்ஸ் பிளெண்டிங் சவுண்ட்ஸ்லாம் குழந்தைங்களுக்கு நம்ம என்ன கான்செப்ட் புரிய வைக்கிறோன்னா 2 டிஃப்ரெண்ட் லெட்டர் ஆர் 2 டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸ் சேர்ந்து ஒரே சவுண்டை எப்படி ப்ரொடியூஸ் பண்ணுது, அதை வந்து எப்படி வேர்ட்ஸில் யூஸ் பண்ணலான்னு தான் சொல்லி கொடுக்குறோம். எது டயக்ராஃப் சவுண்டு எனக்கு தெரியல, அது எப்படி நான் வந்து இந்த சவுண்ட்ஸ்லாம் நான் வந்து தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் கூகுளில் வந்து டயக்ராஃப் சவுண்ட்ஸ்ன்னு டைப் பண்ணிங்கனாலே உங்களுக்கு நிறைய அதோட பிக்சர்ஸ்லாம் வரும். ஸோ அதை எடுத்து பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து என்னது இது ஃப்ராகுக்கு என்ன சவுண்டு வருது அப்படின்னா ஃப்ராக் அப்படி சொல்லணும். ஸோ இந்த சவுண்டை நம்ம ஏற்கனவே குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்போம் லாஸ்ட் ஆக்டிவிட்டிலேயே. ஸோ அதுக்கப்புறமா இந்த பிக்சரை வந்து மேட்ச் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு வந்து வைக்கணும். ஸோ இது வந்து ரெண்டும் சேர்ந்து ஃப்ர் அப்படின்னு சொல்லி வருது இல்லையா. ஸோ இது வந்து ஃப்ர். நெக்ஸ்ட்டு இதில் வந்துட்டு எந்த சவுண்ட் மேட்ச் ஆகுதுன்னா டக்கு. ஸோ இந்த ரெண்டும் சேர்ந்து அப்படின்னு ஒரு சவுண்டை வந்துட்டு கொடுக்குது. அந்த சவுண்டு தான் இந்த டக்கு அப்படின்ற இதுக்கு நம்ம வைக்கிறோம். அடுத்தது ஷீப். ஸோ சவுண்டும் சேர்ந்து அப்படின்னு ஒரு சவுண்டு வந்துட்டு கொடுக்குது. அந்த சவுண்டு தான் ஷீப்புக்கு வைக்கிறோம். ஷீப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். நெக்ஸ்ட்டு ஃப்ளவர். ரெண்டும் சேர்ந்து ஃபில் அப்படின்னு ஒரு சவுண்டு கொடுக்குது. ஸோ இது வந்து ஃப்ளவர். ஸோ இது வந்து செரி. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா அப்படின்னு ஒரு சவுண்டு வருது. இங்கேயும் ஹூவும் சேர்ந்து அப்படின்னு ஒரு சவுண்டை கொடுக்குது. ஸோ இது வந்து செரி செரி அப்படின்னு சொல்லிட்டு மேட்ச் பண்ணி பிக்சரோட நீங்கள் வந்து சொல்லி கொடுக்கணும். ஸோ ஃபஸ்ட்டே நீங்கள் வந்து பிக்சரை ஃபஸ்ட்டு காமிச்சு அப்புறம் சொல்லி கொடுத்தீங்கன்னா என்ன நடக்கும்னா பிக்சரை பார்த்த உடனே இந்த லெட்டர் எடுத்து மேட்ச் பண்ணிடுவாங்க. பட் அதுக்கு பதிலாக நீங்கள் ஃபஸ்ட் சவுண்டை சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பிக்சர் மேட்ச் பண்ணிங்கன்னா அவங்களோட அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இன்னும் நல்லா பெட்டராக இருக்கும். ஸோ செரி. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா கவ் அப்படின்னு வர சவுண்டு வந்து ஆவ் அப்படின்னு ஒரு சவுண்டு வருது. ஆவ் அப்படின்னு வரனால கவ் அப்படின்னு சொல்லி வைக்கிறோம். ஓகேங்களா. இப்போ கவுட் ஓன்னு ஒரு சவுண்டு வருது. ஸோ அந்த சவுண்டு இந்த இடத்துல வருது. கவுட் அப்படி வருது. ஸோ அடுத்ததா லீஃப் லீஃப் அப்படின்னு வருது. ஸோ இந்த இடத்துல சவுண்டு வருது. ஸோ இதுக்கெல்லாம் வந்து சில ரூல்ஸ் இருக்கும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா 2 வவல் சவுண்ட் சேர்ந்து வரப்போ ஃபஸ்ட்டு வவல் சவுண்டோட சவுண்டு தான் ஹையராக இருக்கும். செகண்ட் வர சவுண்டு வந்து சைலண்ட் ஆகிடும். ஸோ இந்த ரூலை வந்து எல்லா வேர்ட்ஸ்லையும் இங்கிலீஷ்க்கு ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இதில் வந்து அப்படின்னு வருது. வந்து சைலண்ட் ஆகிடுது. அப்படின்னு வருது. சைலண்ட் ஆகிடுது. ஸோ அதே மாதிரி நீங்கள் 2 வவல் சேர்ந்து வரும்போது ஃபஸ்ட்டு வவலுக்கு வந்து சவுண்டு ஹையராக ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. செகண்ட் வவல் வந்து சைலண்ட் ஆகிடும். இது ஒரு ரூல். ஓகேங்களா. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. ஸோ அவங்க எப்படி இப்போ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஹலோ எவ்ரிவன், நான் பவிஷ் ஆதித்யா. வாங்க உங்களுக்கு நான் ஃபோனிக்ஸ் சொல்லித்தரேன். ஃப்ராக், duck, cow, cherry, flower, sheep, goat, leaf.
ஸோ பேசிக்காக இந்த ஃப்ளாஷ் கார்ட்ஸ் வந்துட்டு எதில் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வேஸ்டான கார்ட்ஸ், ஏதாவது ஒரு கார்ட்போர்ட் பேப்பர்லாம் ட்ரெஸ்ஸிலலாம் நம்மளுக்கு கிடைக்கும் இல்லையா, அந்த மாதிரி கார்ட்ஸு, அதில் வந்து உங்களுக்கு தேவையான ஸ்டிக்கர்ஸை ஒட்டி அதுக்கு மேட்சான கார்டில் வந்து நீங்கள் இந்த மாதிரி கிளிட்டர் கார்டோ ஏதோ ஒரு கார்டில் வந்து இந்த மாதிரி செஞ்சுட்டு குழந்தைங்களுக்கு இப்படி மேட்ச் பண்ண கொடுக்கலாம். ஸோ இது ரீயூசபிள் தான், கிளியாது, அதனால் இந்த கார்டு கூட ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. பேசிக்காக வந்து நம்மளுக்கு ஐடியா இருந்துச்சுன்னா அந்த ஐடியாக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்துட்டு குழந்தைங்களுக்கு என்ன வேணால் சொல்லிக் கொடுக்கலாம். ஹார்ட்லி இந்த கார்டு செய்யறதுக்கு எனக்கு 15 மினிட்ஸ் தான் ஆச்சு. ஸோ ஜஸ்ட் இந்த ஸ்டிக்கர்ஸு, ஸ்கெட்சு, இந்த பேப்பர், இந்த கார்டு இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து டக்குன்னு குழந்தைங்களுக்கு செஞ்சு வச்சுட்டு யூஸ் பண்ணலாம். ஸோ உங்ககிட்ட நீங்கள் பேப்பர் தான் இருக்குன்னீங்கன்னா பேப்பரில் வந்து செஞ்சுட்டு அதை வந்து லேமினேட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கிளியாமல் இருக்கும், லாங் டேர்ம் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி இன்னும் நிறைய ஃபோனிக்ஸ் ஆக்டிவிட்டீஸ் வீடியோஸ்லாம் இனிமேல் போட போகிறோம். அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எப்படி இப்போ சொல்லி கொடுத்த சவுண்ட்ஸ் எல்லாம் வச்சு குழந்தைங்களுக்கு வேர்ட்ஸாக மாற்றலான்றதை அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்க. இதே மாதிரி குழந்தைங்களுக்கான ஆக்டிவிட்டீஸும் மாண்டசரி மெட்டீரியல்ஸும் எப்படி ஈஸியாக வீட்டில் இருக்க திங்ஸை வச்சு சொல்லித்தரலான்றதை அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். எங்கள் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலுக்கு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே கீழே இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் புதுசாக போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு சீக்கிரமாக வந்து சேரும். தேங்க்யூ.